ஸ்டைலாக முடி வெட்டி யூடியூப் பண்ணால் போகலாம். இது மொட்டை யூடியூப் பண்ண போகலாம். மொட்டைக்கு லைக் பண்ணுறாங்கண்ணா. பாசம் அண்ணா அங்கேருந்து இங்கே வந்துட்டு இருக்கிறாரு. தெரியல நமக்கு, அதெல்லாம் பார்க்கல. மொட்டை அடிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு நீங்கள்? மொட்டை ஆயிருக்கும் 10 வருஷம் ஆயிருக்கும். 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் மொட்டை அடிக்கிறீங்களா? அதுவும் வெயில் காலம் வந்ததுனால.
மொட்டை அடிக்க நல்லது தான் இருக்கும். மொட்டை அடித்தா தலையில் இருக்க அழுக்கு ஜெஸ்ட் எல்லாமே வந்துடும்.